கேரளாவில் பெய்து வரும் மிக கனமழை காரணமாக கோட்டயத்தில் தாழ்வான பகுதிகள் வெள்ளத்தில் மிதக்கின்றன. இந்நிலையில் அங்கு 5 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானதால் கேரளாவில் கடலோர மாவட்டங்கள் உட்பட மலை மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக கோழிக்கோடு, பாலக்காடு, மலப்புரம், வயநாடு உள்ளிட்ட மாவட்டங்களில் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் அங்கு முக்கிய அணைகளுக்கு வரும் நீரின் அளவு அதிகரித்துள்ளது. வருகின்ற 19ஆம் தேதி வரை 4 நாட்களுக்கு கோட்டயம் உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என்பதால் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருவனந்தபுரம் உட்பட 7 மாவட்டங்களில் மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆறுகளில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதால் கரையோரம் மற்றும் மலைப்பகுதி மக்கள் தேவையின்றி வெளியே வர வேண்டாம் என முதலமைச்சர் பினராயி விஜயன் கேட்டுக் கொண்டுள்ளார். இதனிடையே கோட்டயம் மாவட்டத்தில் காஞ்சிராப்பள்ளியில் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. அங்குள்ள ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதால் வாகனங்கள் அடித்துச் செல்லப்பட்டன. கோட்டயத்தில் பூஞ்சார் பகுதியில் கேரள அரசு பேருந்து ஒன்று வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டது. இதையடுத்து ஓட்டுநரின் இருக்கை வழியாக பயணிகள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். இந்நிலையில் தற்போது கூட்டிக்கல் மலை கிராமத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் பலியாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.